பொதுவாக பார்த்தீங்கன்னா காய்ச்சல், இருமல், சளி இதெல்லாம் பருவநிலை மாற்றத்தால் நமக்கு வரக்கூடியது. இது மட்டும் இல்லாமல் நம்ம தொண்டையில் இருக்கிற கண்ணுக்கு தெரியாத கிருமி தொற்று காரணமாக கூட காய்ச்சல், சளி, இருமல் இதெல்லாம் வரும். அதுவும் வறட்டு இருமல் பார்த்தீங்கன்னா நிமோனியா, மூச்சு குழாயில் அழற்சி வர்றது, சைனஸ் பிரச்சனை இருக்கிறது, காச நோய் இருக்கிறது, இதனால் கூட வரும். தொடர்ந்து நீங்கள் இருமிகிட்டே இருக்கிறப்ப மார்பில் வலி வேற வந்துடும். இதை மாதிரி வறட்டு இருமல், சளி, காய்ச்சல் எல்லாம் ஆரம்ப கட்டத்திலேயே சில வீட்டு வைத்திய முறைகளை செஞ்சு நாம் குணமாக்கிட முடியும். அதுக்கான ஒரு கஷாயத்தை தான் நாம் இப்போ தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை எப்படி தயார் பண்ணுறது? அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணியை விடுங்க. இப்போ இதில் ஒரு 10லேருந்து 15 மிளகையும் 1/4 ஸ்பூன் ஜீரகத்தையும் எடுத்து பொடிச்சு போட்டுக்கலாம். மிளகு பார்த்தீங்கன்னா தும்மல், அலர்ஜியால் வர சளி, ஆஸ்துமாவால் உடம்புல தங்கியிருக்கிற சளி இதை எல்லாத்தையும் குணமாக்கும். சளி, இருமல் தொந்தரவு இருக்கிறவங்க ஒவ்வொரு உணவுலையும் மிளகை சேர்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஜீரகம் பார்த்தீங்கன்னா நம்ம சுவாச பாதையில் தேங்கி இருக்கிற சளி எல்லாத்தையும் வெளியேற்றக்கூடிய ஆற்றல் உள்ளது. இது இருமலையும் குறைக்கும். இப்போ மிளகையும் ஜீரகத்தையும் நல்லா பொடி செஞ்சு இதில் போட்டுக்கலாம். அடுத்ததா ஒரு 4 கற்பூரவல்லி இலையை இதில் சேர்த்துப்போம். இதை ஓமவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சேர்த்துக்கலாம். குறிப்பாக சொல்லணும்னு வச்சிங்களேன், குழந்தைகளுக்கு ஏற்படுற மார்பு சளியை போக்கக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, சளியால் மூச்சு விட சிரமப்படுறாங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த ஓமவல்லி இலையை பயன்படுத்தணும். இது வாதம், பித்தம், கபம் 3ஐயும் சமநிலையில் வச்சுக்க உதவுது. அடுத்ததா ஒரு 4 துளசி இலையை பறித்து சுத்தம் செஞ்சு வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற மன இறுக்கத்தை போக்கும், நரம்பு கோளாறை நீக்கும், ஞாபக சக்தியின்மையை குணமாக்கும், ஆஸ்துமா, இருமல், சளி, தொண்டையில் ஏற்படுற தொற்று எல்லாத்தையும் குணமாக்கக்கூடியது இந்த துளசி. இதில் ஒரு 4 இலையை இதில் சேர்த்துக்கிறோம். உங்கள் வீட்டில் நிலவேம்பு இருந்ததுன்னா நல்ல ஒரு கொழுந்து இலையாக பார்த்து 4 இலைகளை சேர்த்துக்கலாம். ரொம்ப பெரிய இலையாக இருந்தால் 2 போதும். உங்கள்கிட்ட நிலவேம்பு இல்லைன்னு வச்சிங்களேன், வேப்பம் கொழுந்து இலைகளை கூட போட்டுக்கலாம். கொழுந்து இலையாக போட்டால் தான் கசப்பு அதிகமாக தெரியாது. நம்மளுக்கு வந்திருக்கிறது டெங்கு காய்ச்சலாக இருந்ததுன்னு வச்சிங்களேன், ரத்தத்தில் இருக்கிற தட்டணுக்களோட எண்ணிக்கை வேகமாக குறையும். இதை கட்டுப்படுத்துகிற ஆற்றல் பார்த்தீங்கன்னா இந்த நிலவேம்பு இலைக்கு இருக்குது. இது தட்டணுக்களோட எண்ணிக்கையை அதிகரிக்க உதவும். அடுத்ததாக தூதுவளை இலை இருந்ததுன்னா ஒரு 4 தூதுவளை இலையையும் இதில் சேர்த்துக்கலாம். இது இருமல், இரைப்பு, சளி இது எல்லாத்தையும் நீக்கக்கூடியது. உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை இது கொடுக்கும். அடுத்ததாக ஒரு சிட்டிகைக்கு கொஞ்சம் கூடுதலாக மஞ்சள் பொடியை இதில் சேர்த்துப்போம். மஞ்சள் இருக்கிற குர்குமின் பார்த்தீங்கன்னா நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இது தொண்டையில் ஏற்படுற தொற்றையும் போக்கும். இதில் விட்டு 1 டம்ளர் தண்ணி 1/2 டம்ளர் ஆகிற வரைக்கும் கொதிக்க வைக்கணும். இதோ பாருங்க, நல்லா கொதிச்சிடுச்சு. இதை இறக்குற சமயத்தில் சுவைக்காக தேவையான அளவு பனங்கல்கண்டை சேர்த்துக்கணும். பனங்கல்கண்டெல்லாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதை ஓரளவுக்கு குடிக்கிற பதத்துக்கு ஆறின உடனே இதை வடிகட்டிக்க வேண்டியது தான். இதோ பாருங்கள், கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இந்த 1/2 டம்ளர் கஷாயத்தை பெரியவங்களாக இருந்தால் அப்படியே எடுத்து குடிக்க வேண்டியது தான். சின்னவங்களாக இருந்தால் இதில் பாதி அளவுக்கு கொடுக்கலாம். இதை ஒரு 3 நாள் காலையிலேயும் இரவுலேயும் செஞ்சு குடிச்சிட்டு வந்தால் போதும். உங்கள் உடம்புல இருக்கிற சளி, வறட்டு இருமல், காய்ச்சல் எல்லாமே குணமாகும். இதை உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு 1 மணி நேரம் கழித்து குடிக்கிறது நல்லது. இந்த கஷாயத்தை குடித்த ஒரு 1 மணி நேரத்துக்கு எந்த பானமோ தண்ணியோ உணவோ சேர்த்துக்கக்கூடாது. இதே மாதிரி தொடர்ந்து 3 நாள் குடிச்சிட்டு வாங்க. உங்கள் உடம்புல உள்ள கிருமி தொற்று எல்லாம் மறைஞ்சி நீங்கள் ஆரோக்கியமாக ஆகிடுவீங்க. உங்களுக்கு வந்திருக்கிற வறட்டு இருமல், சளி, காய்ச்சல் எல்லாமே குணமாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் அழுத்த மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பற்றின குறை நிறைகளை கீழே பதிவிட மறந்துடாதீங்க.